ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம்டா, நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து அண்மையில் ஒரு கேம்பிங் கொண்டு போயிருந்தோம். அந்த கேம்பிங்கில் என்ன நடந்தது, என்னெல்லாம் செய்தாங்க, என்னென்ன விளையாட்டெல்லாம் விளையாடினாங்கன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கேம்பிங்கில் ஸ்டார்டிங்லேயே நாங்கள் நடுவில் நெருப்பெல்லாம் கொளுத்தி கதைச்சி கேம்ஸ் எல்லாம் விளையாடினோம். ஆமாம், அங்கே பாருங்கள், அந்த நெருப்பு எரிய வைக்கிறதுக்காண்டி எல்லாருமே இருந்து பாடுபட்டுட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் எங்களோட ஃபாதரை பார்த்தீங்கன்னா அவர் அங்கால ஒரு கடுமையான வேலை ஒன்று செஞ்சு கொண்டு இருந்தார். என்ன வேலை செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பாபிக்கு போடுறதுக்காண்டி நெருப்பை தயார் செஞ்சு கொண்டு இருந்தார். அந்த வேலையெல்லாம் நடக்கிற வேலையில் இங்கால நாங்கள் கேம்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆமாம், எல்லோரும் சேர்ந்து முதலாவது கேமை விளையாடுறதுக்காண்டி ஆர்வமாக பார்த்து கொண்டுட்டாங்க. முதலாவது கேமை எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக விளையாடி முடித்தா பிறகு நாம் எல்லாருமே சேர்ந்து இரண்டாவது கேமை விளையாட போனோம். முதலாவது கேமை விட இரண்டாவது கேம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், இரண்டாவது கேமை நாங்கள் 2 டீமாக பிரித்து சந்தோஷமாக விளையாடிக்கிட்டு இருந்தோம். என்ன தான் பிளான் பண்ணி விளையாடினாலும் கடைசியில் எங்கள் டீம் தோற்று தான் போச்சு. இருந்தாலும் பரவாயில்லைன்னுட்டு எங்களுக்கு விளையாட்டா முக்கியம், சாப்பாடு தான் முக்கியம் வந்துட்டு நாம் எல்லோரும் சேர்ந்து சாப்பிட போயிட்டோம். அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் பார்க்கவே நமக்கு எச்சி ஊறி எப்படா இதை சாப்பிடுவோம்னு இருந்துச்சு. வீடியோவில் பார்த்துட்டு உங்களுக்கே எச்சில் ஊறுமான்னு நினைக்கிறேன். அப்போ நேரே இந்த எனக்கு முதல் ஆளாக ஓடி போய் ரச்சி எல்லாத்தையும் எடுத்து போட்டு நான் சாப்பிட போயிட்டேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் மட்டும் இல்லை, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஓடி வந்து அந்த சாப்பிட்றதுக்கு ரெடியாக நின்றாங்க. வேறு லெவலுங்க, சாப்பாட்டு டேஸ்ட்டை சொல்கிறதுக்கு அளவே இல்லை. இன்னும் பார்த்தீங்கண்டா நான் இருக்கேங்க எவனோ ஒருத்தன் வந்து வீடியோ எடுத்துட்டேன், நான் அந்த வீடியோவையும் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா என்ன செஞ்சோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விளையாட்டு, நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விளையாட்டு. ஆமாங்க, கிளித்தட்டு. நாங்கள் நிறைய பேர் அதில் விளையாடுறதுக்கு இருந்தாலும் அதில் அரைவாசி பேருக்கு மேலே அந்த விளையாட்டு எப்படி விளையாடுறேன்னு கூடி தெரியாமல் இருந்தாங்க. பரவாயில்ல, அவங்களுக்கும் சொல்லிக் கொடுத்து விளையாட்டு தானே வேணுமென்னுட்டு தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்காண்டியே நிறைய விளையாட்டுகளை அவங்களுக்கு முன்னால் விளையாட்டி காட்டினோம். அதுக்கு பிறகு எல்லாருமே சேர்ந்து எல்லாரும் விளையாட தொடங்கினா பிறகு நிறைய குழப்பங்கள், நிறைய சண்டைகள், நிறைய சச்சரவுகள் வந்து கொண்டே இருந்தது. என்னதான் பிரச்சனை வந்தாலும் நாங்கள் எல்லாத்தையுமே சமாளித்து கொண்டு எல்லாரும் ஒன்றா நின்று அந்த நாளை இனிமையாக விளையாடி கொண்டிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பிறகு எங்களோட சேர்ந்து ஃபாதரும் விளையாட தொடங்கிட்டார். அதுக்கப்புறமா எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பாட வலிக்கிட்டாங்க. அவங்க பாடின வாய்ஸை நீங்களும் ஒருக்கா கேளுங்கவேன். இந்த பாட்டு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், விடிய 3 மணி மட்டும் எக்கச்சக்கமான பாடல்களை மாறி பாடிக்கொண்டே இருந்தாங்க. இடக்கிட நாங்களும் தான் பாடினோம். ஆனால் எங்களோட குரல் எல்லாம் கேட்டால் என்ன ஆகுமென்று நீங்களே நினச்சி பாருங்க. அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சேர்ந்து ஒரு குத்தாட்டம் ஒன்றை போட்டுட்டு அப்படி 5 மணி அப்படி எல்லாருமே நித்திரைக்கு போயிட்டோம்.